slide. I'll go slowly. Year-old little boy who was completely healthy about 20 days ago. He's a cricketer who he wants to be a cricketer when he grows up, and he was looking forward to joining school in a few months' time. So in the middle of April he developed a sudden fever, and it wasn't an ordinary fever. It was a fever that might have been fatal. Suddenly his liver failed, so we didn't know the reason what the fever was. All the tests were negative, but all we knew was that in 24 hours his liver failed completely. And our team of doctors whom you met, we have 6 consultants and a large team of critical care fellows. Within hours, in front of our eyes, he was going downhill. And in 24 hours, we had to tell the family. So they've just brought a child with fever, right? Then in next day, we had to tell them, your son will die unless he gets an emergency liver transplant. His group is O positive. It didn't seem too hard, but the family hails from a middle class background and they were totally crushed. What are you telling us, doctor? A child will die. He was playing cricket yesterday morning. So, and as you know, liver transplants an expensive business. And the uncle said, Pesame, let's go home. We can't afford all this. So we had to sit with them and say, you concentrate on the child. We will help you raise resources. We will help you raise your, save your child. We are all in one team. Father, mother, doctors, everyone's in one team. And we have one goal, which is to save your child's life. At the same time, 20 lakhs had to be raised at a very short notice. And again, so in the status now was that he was talking when he came, but he was sleepy. And now he's deeply comatose. His brain is swollen up, right? It's a liver failure, but his brain is swollen up. His urine output stopped, and he is in kidney failure. All his blood clotting mechanisms, you know what is blood clotting? When you have a cut, the blood flows and it clots. That is what prevents the blood flowing and flowing. But that failed. When the liver failed, the blood clotting mechanism fails. So he could have had hemorrhage anywhere in the brain, in his lungs. So it was a very critical situation. And we knew he was listed for a liver transplant, but we were worried that he would die waiting for a liver. So the liver transplant team came immediately. So this is a big, powerful team. Dr. Ellen Kumaran, Anand Kakkar, Naeem, and Dr. Ramurthy. And very quickly, they screened the parents, they screened some relatives. They listed him for a super urgent liver transplant. That means the first cadaver, O-positive cadaver, in the whole of Tamil Nadu. The first cadaver with a O, that was O-negative, that liver would come to this little boy. But his brain was getting tighter and time was running out. So let me tell you before a little bit about what is. It's not just acute liver failure, it is a catastrophic form called fulminant liver failure, FLF, fulminant liver failure. So basically it is a tsunami originating in the liver that affects the entire body. Can the liver do this? Normally when you think of a liver, what is its function? What is the function of liver in our body? What does the liver do? Please tell me, I'm asking all of y'all. It normally, it's important for digestion, right? And sometimes when the liver fails, you can get jaundice. But can liver failure kill a patient? So yes, it can, and this is how. Because liver failure can release a lot of toxins. The liver is a nice, efficient filter. So whatever we eat, all the toxins in our body, it detoxifies, it filters, it prevents it going to the brain. So when the liver fails, all those toxins can go to the brain and the brain cells can swell up. The liver, a failed liver leaves the body at risk for many dangerous infections. They can have bleeding. The blood pressure may not be maintained. So this is how a liver failure can kill a patient. So each of these can cause death before the liver recovers.
So you can see here, the patient can have malignant brain swelling, catastrophic bleeds, uncontrollable infections, circulatory shock, and then the end of the story. So all this can happen to a child with fulminant liver failure. So that is the reason we need to do a super urgent liver transplant before any of these or all together can cause a patient to succumb. Now, so the we have seen here that many organs can fail, right? It's called multi-organ failure, which can happen in a few days. And where the liver is available, that's the other way we can, the child can live. But the other, in a few patients, the liver itself can recover, okay? But before the liver recovers, so all those things can happen, what I told you earlier. So before the liver recovers, the patient can die. The patient can die for so many reasons. So usually the best way to guarantee survival is to do a liver transplant. But in this child's case, we were testing and testing, there was no liver transplant. Live donors, cadaveric donors, nothing was matching. So what did we have to do? So we had to employ something called a bridge to transplant or recovery. Remember that these may or may not work, because liver transplantation is a main guarantee. It's to guarantee survival in fulminant hepatic failure, we need a liver transplant. But there is no transplant organ. So we have to employ this bridge therapy. So our team of doctors and nurses in the PICU had one single aim. Somehow we had to keep him alive till a liver was available. And with constant input from Dr. Saranan, pediatric nephrologist, he was placed on complete life support, employing the same high-end technology that was available in the best liver units across the world. I'm not sure if you have heard of a place called King's College in London. They do the highest number of liver transplants, both in children and adults, in the whole world. And we were in constant touch with the director of the pediatric ICU there, how best to keep this boy alive. So what did we do for this child? Very complex liver support. So you can see here, he's unconscious with his brain pressures and electric impulses being monitored. He was placed on a chemically induced coma. So we employed general anesthesia in the ICU and made him deeply comatose. And we did continuous Doppler monitoring of his brain blood flow and pressures. He was placed on continuous renal replacement therapy. So we remember I talked to you about some poisons that the liver filters. So these two machines, plasmapheresis and renal replacement therapy, also called CRRT, will remove those poisons. Okay, will protect the brain to some extent. And the plasmapheresis also tries to mimic the liver's own function, gives the good things to the patient, removes the bad things, something like a dialysis. But if the liver is producing even more than can be removed, this won't work. So we didn't know whether this will work or not. We didn't have a choice. So these are all temporizing, very risky, very invasive, and meant for a bridge to transplant. But we didn't have a choice. We just had to employ these therapies because it was literally between the devil and deep blue sea. Every child, every day that passed could have been this child's last day, and still no organ was available. Suddenly, we began to witness an unfolding miracle. On day 6, he was receiving all these complex therapies. Out of the blue, his liver, which was totally necrotic, showed small, tiny signs of recovery, right? Then later that day, we couldn't believe the lab test. We repeated again, and again in the evening, it was the same. It was getting little better. And slowly, the liver recovered. And once that tsunami was controlled, the effects of that tsunami all over the body was controlled. His brain swelling decreased, his kidney function improved, his urine output improved, his conscious level recovered, and 9 days after admission, he was removed from the ventilator, and all other life support technology was discontinued. So you can see here on day 10 in the ICU,
He's off the ventilator, trying to drink some water. His liver function was good. His urine flow was good, and he's alive. So on day 10, when he's better, a cadaveric O positive liver is finally available. And that time, you think we accepted or refused? Of course we refused, because he's alive and he made it. So this little boy's story is a superb story of a family's trust that the whole medical team was going all out to save their child despite all odds. It's a story of successful multidisciplinary teamwork, advanced technology, and of course, blessings from above. I'm going to play this video here because he's a little shy and he might hide his face. The father sent this video of him living his future dream and with his sister and older brother trying to play cricket. So he's completely normal. He's not on a single medication and he's ready to go to school in another month or so. வந்து என்கிட்ட உண்மையை சொன்னேன், என்கிட்ட 1 லட்சம் ரூபாய்க்குள்ளதான் ஆகும்னு சொன்னாங்க. அங்கே அட்மிட் ஆகும் சின்ன ட்ரீட்மெண்ட் தான் அப்படின்னாங்க. நான் வந்தோடனே சொல்லிட்டேன், சார் என்னால் இவ்வளோ தான் பண்ண முடியும், என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குன்னு. நீங்கள் பணத்தை பற்றி அப்புறம் பார்த்துங்க, நான் பணத்தை முழுக்க நாங்கள் சோஷியல் மீடியாவில் உயர் மூலமாக ரைஸ் பண்ணித்தரோம், எல்லாமே பண்ணித்தரோம். நான் குழந்தை முதல்ல காப்பாற்றுறதுக்கு நான் வழியை பார்ப்பேன். மொத்த டாக்டர்ஸும் எனக்கு முழுசாக என்னென்னா அவங்க வீட்டு பிள்ளையை நினச்சி ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அவனுக்கு ஏற்ற மாதிரி அவனை முழுசாக அவங்க எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்ட உடனே தான் எனக்கு சந்தோஷமாக இருந்தது. எனக்கு பணத்தை பற்றி கவலையே படவில்லை. அப்போலோ ஹாஸ்பிட்டல் நான் இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லாமே என்ன வந்து பயமுறுத்துனாங்க, இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் இவ்வளோ பணம் செலவாகும், இவ்வளோ பிரச்சனைகள் வரும், நீ எப்படி இதெல்லாம் எடுப்பேன்னு. அப்போ அந்த விஷயமே யோசிக்க விடலை. எனக்கு ஃபண்டுன்ற அந்த பணம்ன்ற விஷயமே யாரையும் யோசிக்க விடலை. மொத்தமும் ஹாஸ்பிட்டலுக்கு கைட் பண்ணாங்க, இப்படி இப்படி போங்கன்னு சொன்னாங்க. அந்த வழியில் உள்ள பணம் வந்தது, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த பில்லு க்ளோஸ் ஆகிடுச்சு. எனக்கு செலவுலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா டாக்டர்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸை விட அவங்க சொல்கிற விஷயங்கள் முழுசாக என்ன விஷயம் நடக்குதுன்ற சொல்கிறாங்க. அதை அவ்வளோ தெளிவாக நமக்கு புரிய வைக்கும்போது முழுசாக நம்ப வைக்கணும் அது என்ன விஷயத்துக்கு நடக்குது. நம்மளும் கொஞ்சம் இயற்கையாக நம்மளும் வேறு ஆங்கிளில் யோசிப்போம். நான் டெய்லியும் எனக்கு அவங்க சொல்கிறது மொத்தம் ஆன்லைனில் போட்டு நான் என்னால் என்னென்ன பார்க்க முடியுமோ பார்த்துட்ருப்பேன். அவங்க சொல்கிற எல்லா ட்ரீட்மெண்ட்ஸும் பார்ப்பேன், செகண்ட் ஒப்பீனியன்ஸ் கேட்பேன், என்னுடைய வீட்டில் ரிலேஷன்ஷிப்பில் ஒர்க் பண்ணுற டாக்டர்ஸ்கிட்டையும் கேட்பேன். இது எல்லாத்தையும் கேட்கறதுக்கு முன்னாடி நான் முழுசாக நம்பாருன்னு அவங்க சொல்கிறதுக்கும் இவங்க சொல்கிறதுக்கும் சிங்க் ஆச்சு. அப்போ ஓகே, நான் நல்ல இடத்துல என் பிள்ளைய வச்சுருக்கேன், என்னால் முடிஞ்ச அளவு நான் அஃபெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ நான் அதெல்லாம் நம்பிட்டு இருந்தேன். ஸோ மேடம் ஆல்ரெடி டிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க, இந்த சைல்டு 3-year-old child வரும்போது ஜஸ்ட் நார்மல் ஃபீவர் சொல்லி வந்தாங்க. ஸோ ஃபீவர் சொல்லி வரும்போது யூஸ்வலி வி திங்க் சம் பாரஸ்டமால் அதர் திங்ஸ் கொடுத்தாலே சரியாயிடும். ஆனால் இந்த சைல்டு வந்து வித்தின் 24 hours கோமாக்கு போயிட்டாங்க, டீப் கோமா அண்ட் கம்ப்ளீட் லிவர் ஃபெயிலியர். லிவர் வந்து ஃபுல்லாக ஃபெயில் ஆகிடுச்சு. ஸோ யூஸ்வலி லிவர் ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா இட் இஸ் அ வெரி டேஞ்சரஸ் ப்ராப்ளம். ஒன்லி குட் திங் விச் த பேரண்ட்ஸ் டிட் வாஸ் அவங்க வந்து நேட்டிவ் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல. ஸோ விச் கேன் பி வெரி டேஞ்சரஸ். ஸோ லிவர் ஃபெயிலியருக்கு வந்து பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் இமீடியட்டாக பண்ணோன்னா லிவர் டிரான்ஸ்பிளான்ட் தான் மேஜர் ட்ரீட்மெண்ட். அதுதான் கேரண்டியாக வந்து சக்ஸஸ் இருக்கு, பாப்பா வந்து உயிர் பிழைக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட் தான். ஆனால் அந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறது வந்து இட்ஸ் நாட் அ வெரி ஈஸி திங். ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம நிறைய லிவர் மாதிரியே வந்து சப்போர்ட் பண்ணோம். இப்போ லிவர் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அது வந்து வேலை செய்யலை. ஸோ அதுக்கு பதில் வந்து சப்போர்ட் பண்ண வந்து இந்த டயாலிசிஸ், பிளட் பியூரிஃபிகேஷன், பிளட் சுத்தம் பண்ணுறது, இந்த டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுறது, அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸான ட்ரீட்மெண்ட். அதுதான் இந்த டயாலிசிஸ் கண்டினியூஸாக வந்து கிட்னியோட ஃபங்க்ஷனும் இந்த பிளாஸ்மா எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்கிறது வேறு வந்து பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணுவோம். இது ரெண்டும் வந்து கண்டினியூஸாக போயிட்டே இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிள் டெக்னிக்ஸ் இல்லை, இது ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி காம்ப்ளெக்ஸ். அண்ட் இந்த டெக்னிக்ஸ்லாம் நம்ம பண்ணும்போதே வந்து சைல்டு கேன் மோசமாகலாம் சைல்டுள்ள நிலைமை. இதை வந்து நம்ம 4-5 days வந்து கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருந்தோம். மீன் டைம் வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கும் வந்து சூப்பர் அர்ஜென்ட் லிவர் டிரான்ஸ்பிளான்ட், எங்கே மெட்ராஸ் தமிழ்நாட்டில் எங்கே லிவர் கிடைச்சாலும் உடனே வந்து ராஜேஷ்க்கு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு நிறைய டோனர்ஸ் ட்ரை பண்ணியும் வந்து எதுவுமே வந்து
பையனுக்கு செட் ஆகிற மாதிரி எதுவுமே ஆகலை. ஸோ அல்டிமேட்லி வி ஹேட் டு கண்டினியூ திஸ் தெரப்பி, இந்த டயாலிசிஸும் இந்த பிளட் பியூரிஃபிகேஷனும் கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருந்தோம். அண்ட் லக்கிலி அவன் வந்து 1 week அப்புறம் வந்து நார்மலாகவே ஆகிட்டான். ஸோ அவனுக்கு லாஸ்ட் டே வந்து நம்ம லிவர் வந்து ரெடியாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ரெடியாக இருக்கும் போது வந்து வி ஆர் போல்ட் எனஃப் டு சே சைல்டு வந்து நல்லா ஆகிட்டான், கம்ப்ளீட்டாக ரிகவர் ஆகிட்டான். ஸோ வந்து உங்களுக்கு லிவரும் வேண்டாம், இது ஓன் ரிகவர் லிவர் எப்போ ரிகவர்ட், ஸோ வேறு எதுவுமே வேண்டாம் அப்படின்றது தான் ஷார்ட் ஸ்டோரி. ஸோ இதில் மெயின் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் பார்த்தீங்கன்னா, அந்த பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஃப்ரீடம் கொடுத்தாங்க, நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க டாக்டர், நாங்கள் வந்து உங்கள் சைடில் இருக்கோம், நம்ம எல்லாமே ஒரே டீம் தான், இப்போ டாக்டர்ஸ் பேரண்ட்ஸ் மற்ற ஐசியு டீம் மெம்பர்ஸ் அதர் கன்சல்டன்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு டீமாக இருக்கும், எங்கள் எல்லாரோட ஒரே எய்ம் வந்து பையனோட உயிரை காப்பாற்றணும், இதர் வித் டிரான்ஸ்பிளான்ட் ஆர் வித்தவுட் டிரான்ஸ்பிளான்ட். ஸோ அந்த பேரண்ட்ஸோட சப்போர்ட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் ஆட்டிடியூட் தான் வந்து இது மெயின் ரீசன் ஃபார் த சக்ஸஸ் ஸ்டோரி. ஸோ தேங்க்யூ. இந்த ஐசியூவில் நம்ம இந்த ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் சொல்கிறோன்னா, இந்த பிளட் பியூரிஃபிகேஷன் அண்ட் கண்டினியூஸாக கிட்னியோட வேலையும் லிவரோட வேலையும் நம்ம வந்து மிமிக் பண்ணுறோம். ஸோ அது ஃபில்ட்ரேஷன் அதெல்லாமே வந்து ஆர் வெரி காஸ்ட்லி அண்ட் ஹை எண்ட் டெக்னிக்ஸ். ஸோ அதுக்கெல்லாமே வந்து இட் வில் காஸ்ட் மச் ஹையர். ஸோ வி டோன்ட் நீட் த 23 lakhs, ஆனாலும் வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட் ஆஃப் மணி வந்து தேவைப்படும். ஆமாம், லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணால் அதுக்கு வந்து 20 to 25 lakhs, பண்ணலன்னா வந்து இந்த ட்ரீட்மெண்ட்ஸ்க்கெலாம் எவ்வளோ தேவையோ அது வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ யூஸ்வலி இப்போ லிவர் ஃபெயிலியருக்கு வந்து மல்டிபிள் ரீசன்ஸ், இப்போ நீங்கள் ஒரு டெக்ஸ்ட் புக் வச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 100 causes இருக்கும். ஆனால் நம்மளுக்கு டெஸ்ட் பண்ணக்கூடிய காசஸ் வந்து ஆர் யூஸ்வலி 10 to 15, மேக்ஸிமம் 20. நாங்கள் அந்த எல்லா டெஸ்ட்டுமே பண்ணி பார்த்துட்டோம், எல்லாத்துலேயுமே வந்து டெஸ்ட் வந்து ஹவ் கம் நெகட்டிவ். ஸோ த ரீசன் ஃபார் லிவர் ஃபெயிலியர் இஸ் நாட் நோன். ஸோ யூஸ்வலி காமன் காசஸ் பார்த்தீங்கன்னா, இந்த பாரஸ்டமால், நார்மலாக பாரஸ்டமால் நினைப்போம் ஃபீவர் தானே, பாரஸ்டமால் எடுத்துக்கலாம், அதனால பாரஸ்டமால் இட் செல்ஃப் கேன் காஸ் லிவர் ஃபெயிலியர். ஸோ தட் இஸ் ஸோ டெட்லி. ஸோ பாரஸ்டமால் சாதா டேப்லெட்டே வந்து கேன் காஸ் லிவர் ஃபெயிலியர். இந்த சைல்டுக்கு பாரஸ்டமால், நம்ம லிவர் வைரஸஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்தாச்சு, டெங்கு மலேரியா டைஃபாய்டு மற்ற மெட்டபாலிக் டிசீசஸ் சிலதெல்லாம், இந்த காப்பர் ப்ராப்ளம்னால சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது, எல்லாமே வந்து நெகட்டிவ் தான் வந்தது. ஸோ எல்லாமே நெகட்டிவ் வந்ததுனால தான் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து நாங்கள் முன்னாடியிலேருந்தே யோசிச்சுட்டு இருந்தோம் பண்ணணும்னு. ஆனால் சில நம்மளுக்கு தெரியாத காசஸ் வந்து சில இது வந்து இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் சப்போர்ட் பண்ணாலே வந்து சரியாயிடலாம். ஸோ ராதேஷ்க்கும் வந்து அதே மாதிரி தான், நாங்கள் லிவர் சப்போர்ட் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல், லிவர் செய்கிற வேலையை அப்படியே நாங்கள் வெளியில் செஞ்சோம், ஒரு உறுப்பு வேலை செய்யலை, அது அப்படியே வந்து நம்ம வி ஆர் ட்ரைங் டு டூ வித் பிளாஸ்மா எக்ஸ்சேஞ்ச் அண்ட் இந்த ரீனல் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி. யூஸ்வலி டயாலிசிஸ் கிட்னிக்கு தானே பண்ணுவோம், லிவருக்கும் வந்து டயாலிசிஸ் பண்ணுவோம். ஸோ அது பண்ணி வந்து வி ஆர் ஏபிள் டு சஸ்டெயினும் அண்ட் டோட்லி ஹி வாஸ் நார்மல். நீங்கள் கிரிக்கெட் விளாட்றான் ஃபார் த டூ, அந்த வீடியோ வந்து ஒரு 5 நாள் டிஸ்டார்ஜ் ஆகி 5 நாள் தான் வந்து ஹீஸ் பிளேயிங் கிரிக்கெட். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப ரேர் அண்ட் அபூர்வம், தட் இஸ் அ மிராக்கிள். No, aim for future, for the rest of his life. He's got 75, 80 years of normal life. But all the kidney is not bad. Yeah, kidney also was affected. But even kidney. Even that recovered. So, I mean, the liver was a driver of other organ problems. So, when liver settled, all, everything. So, now he's quite all right. He's quite all right, but he's very shy. To play and to go for school. He's there. We can call him. Hospital have been touching many little lives, and here we have to share one such life.
And I would like to introduce the team from Apollo Children's Hospital to you all. So here is Dr. Rachna. She's the medical superintendent of Apollo Children's Hospital. And Dr. Saravanan, which I feel team will lead in. ஜரம் இருந்தது, கண்டினியூவா ஜுரம் இருக்கும். நாங்கள் 6 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி 250 வந்து 5 ml கொடுப்போம். அது கொடுத்தோம்னா கண்ட்ரோல் ஆகும், அதே கண்டினியூவாக கண்ட்ரோல் ஆகிருந்தது. 2 நாளாக இருக்கும், கண்ட்ரோலே இருந்தது. அன்றைக்கி நைட்டு வந்து செவ்வாய்க்கிழமை நைட் புதன்கிழமை நைட் வந்து கண்டினியூவாக அவனுக்கு வாமிட் எடுத்தான். ஒரு மூணு வாட்டி வாமிட் எடுக்கும்போது கொஞ்சம் ரொம்ப டல்னஸாக ஃபீல் பண்ணும். சரி, அன்றைக்கி காலையில் ஜூஸ் ஒன்று கொடுத்தோம், சாத்துக்குடி ஜூஸ் வீட்டில் இருந்தது. அது கொடுத்த உடனே கொஞ்சம் அப்படியே கான்ஷியஸ் மிஸ் ஆகிற மாதிரி எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. சரி, நான் உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போனேன். எனக்கு வீடு வந்து மதுரவாயில், பக்கத்தில் இருக்கிறது ஆனகரம் அப்போலோ ஹாஸ்பிட்டல். அதில் டேரெக்டாக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகும்போது பாப்பா கொஞ்சம் கொஞ்சமாக கான்ஷியஸ் மிஸ் ஆகிட்டே போயிட்டே இருந்தான். அப்படியே பார்த்துட்டு இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக அவன் நினைவு மிஸ் ஆகுது. இப்போ கிரேசருக்கு நாங்கள் கொடுக்குற வார்த்தைகளுக்கு ரொம்ப பொறுமையான பதில் இதுவரை வந்ததே இல்லை. அவங்கிட்ட இருந்து அவ்வளோ பொறுமையாக பதில் வந்துகிட்டே இருந்தது. ஆட்டிடியூட் ரொம்ப ரொம்ப ஸ்லோ ஆகிட்டே இருந்தது. சரி, அப்படியே ஹாஸ்பிட்டலில் அங்கே போகணும். உள்ளே போனவொடனே அவன் கான்ஷியஸ் சுத்தமாக போயிடுச்சு. கையில் இதெல்லாம் கொடுத்துறாங்க, அவனுக்கு அந்த வலி தெரியல, எதுவும் தெரியல. டாக்டர்ஸ் அப்பேரை பண்ணாங்க, குழந்தைங்க ஏதோ பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருக்குது போல இருக்குது, நீங்கள் பெரிய அப்போலோ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அதான் அங்கே வந்து இங்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். இங்கே வந்தவொடனே சொன்னாங்க, ஃபஸ்ட்டு ஒரு 3 பிரச்சனைகள் இருக்குதா சொன்னாங்க. ஒன்று கல்லீரல் பிரச்சனையும், இன்னொன்று மூளை வீக்கம் இருக்கலாம், இல்லைனா வைரஸ் எதனா ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கலாம். இந்த 3 பிரச்சனைகள் இருக்கலாம்னு சொல்லி ஃபஸ்ட் ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தாங்க. நான் உள்ளே வரும்போது எனக்கு ஒரு நம்பிக்கையோடு வந்தேன், கான்ஃபிடெண்ட்டாக வந்தேன், என் பையன் என்கிட்ட வந்துடுவானே. அதுதான் விஷயம். ஒவ்வொரு விஷயமும் அவன்கிட்டருந்து ஒவ்வொரு நாளும் அவங்க சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது ஏற்றுக்கிறதுக்கு. ஆனால் நான் முழுசாக நம்பிட்டு இருந்தேன், நான் வந்துடுவான். அந்த ஒரு நம்பிக்கையையும் டாக்டர்ஸ் என்னென்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்தந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கேன், இது பண்ணிகிட்ருக்கேன், இந்த விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கேன்னு. அவங்ககிட்ட நான் பேசதான் முடியல தவிர அவங்களோட ஃபீலிங்ஸ் அவங்ககிட்ட சொல்லவும் முடியாமல் இருந்தது. ஆனால் கஷ்டமாகவும் இருந்தது. பிள்ளைய நான் வந்து 2 நாளைக்கு முன்னாடி விளையாடி இருந்த பிள்ளைய பார்த்துட்டே இருந்தது. சடனாக இல்லைன்னொடனே கஷ்டம் இருந்தது. அப்புறம் போக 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 நம்பிக்கை ரொம்ப ரொம்ப வர ஆரம்பிச்சுது. எனக்கு கான்ஃபிடென்ஸ் ரொம்ப ரேஸ் ஆக ஆரம்பிச்சுது. என்னென்னா அவன் அந்த ஸ்டேஜ்லேயும் அவனுடைய போராட்டங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தான். டாக்டர் சொன்னான், ரொம்ப ரொம்ப எஃபெக்ட் கொடுத்துட்ருக்கான் பிள்ளையும். ஆஷா வெளில வந்துட்டான், சந்தோஷம். நான் முழுசாக நம்ம டாக்டர்ஸும் கடவுளையும் நல்ல விஷயம் நடக்கும். வேற என்ன க்வெஸ்சன்? Meeting where we are so thrilled to share our success story. பர்ஸ் எடுக்கிறதுக்கும் எப்பவும் போல என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். இப்போதைக்கு அவன் கிட்ட யார் எது பேசினாலும் இது ரியாக்ஷன் தான். அவனா